வெள்ளையா உன்னை எத்தனை தடவை சொல்றது எங்க வீட்டுக்கு வராத ஏன்டா எனக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்குற. நீ எலிய புடிச்சிட்டு போயிடுவ. எங்க மம்மி என்னத்தான் திட்டுவாங்க. அவன் பாரு ஒரு எலிய பிடிக்கிறான். நீ என்னைக்காவது ஒரு எலிய பிடிச்சிருக்கியான்னு கேக்குறாங்களா? உன்னால தாண்டா எனக்கு இவ்வளவு அவமானம். வளர்த்துறதுக்கு பதிலா ஒரு தெருப்பூனை வளர்த்திருந்தாலும் 4 எலிய பிடிக்கும்னு சொல்லி என்ன அசிங்கப்படுத்துறாங்களா? நீ கொஞ்சம் வெளியே போடா தயவு செஞ்சு. இனிமேல இந்த வீட்டுக்குள்ளேயே வராது. போடா. டேய் என்ன சத்தம்? ஒண்ணும் இல்ல மம்மி, பேசிக்கிட்டு இருக்கோம் மம்மி. வெளியா வாடா விளாடலாம். விளாட கூப்பிட்டா